ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஈவினிங்கில் சூடாக முறுமுறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வாங்க செய்யலாம். இன்றைக்கி நான் 200 கிராம் பன்னீர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பன்னீர் எந்த மாதிரி ஷேப் பண்ணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் உனக்கு ஸ்டிக்ஸ் ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணுறது உங்களோட விருப்பம் தான். எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுக்கு தேவையான மசாலா, அதாவது மாவு ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் மைதா எடுத்துருக்கிறேன். நீங்கள் எத்தனை ஸ்பூன் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி. பட் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. அப்போ அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம், 3க்கு 3 ஸ்பூனும் எடுத்துக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கிறேன். 1/2 ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு. இல்லைன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கிளறிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டி சேராது, சீக்கிரமாக ஈஸியாக கலந்துட முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. அரிசி மாவு எப்போவுமே வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பசங்க கேட்கும்போது ஏதாச்சும் கிறிஸ்பியாக ஈஸியாக டக்குன்னு செஞ்சு கொடுக்க முடியும். பாருங்கள், நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் அதில் போட்டு எல்லா பன்னீரும் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு அதை கலந்து விட்டுக்கோங்க. மெதுவாக பண்ணுங்கள், ஏன்னா பன்னீர் உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். எல்லாம் நல்லா கோட் ஆகிடுச்சு. இதை கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் எடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இல்லைனா மாவு மேலே நம்ம கோட் பண்ண போகிறோம் இல்லையா, மாவு வெறுமனே இருக்கும். உப்பு, அதுக்கப்புறம் பெப்பர் பவுடராக சேர்த்துக்காதீங்க. பெப்பர் எடுத்து இடித்து அந்த கொஞ்சம் குறன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும், நீங்கள் அந்த சூடாக சாப்பிடும்போது. ஸோ அதனால் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற பன்னீர் பீசஸை இதில் புரட்டி எடுத்து வைக்க போகிறோம். கட்லெட்லாம் இந்த பிரெட் க்ரம்ஸில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி அரிசி மாவில் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க வித்தியாசம். ஸோ நல்லா புரட்டி எடுத்து எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறதோட வீட்லேயே செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். கடையில் வாங்கணும் தான் அவாய்ட் பண்ண முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சு கொடுங்க. பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது ரைஸ் பிரான் ஆயில். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மேலே மொறுன்னு வரும், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே ஒரு மாதிரி சொதன்னு ஆகிடும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் மேலே. பாருங்கள், நமக்கு நல்லா வந்துடுச்சு. உங்களுக்கு கலர் தேவைன்னா கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் கலர் ஆட் பண்ணல. ஸோ நேச்சுரல் கலர் தான் நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஆரஞ்சு கலர் வேணும்னா ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், அது பார்த்தாலே தெரியுது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு. இதோட நான் கொஞ்சம் சும்மா அழகுபடுத்துறதுக்காக கருவேப்பிலை எண்ணெயில் பொரித்து எடுத்து மேலே சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான். பாருங்கள், உடச்சி பார்க்கலாம். பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அந்த லேயர் ஃபார்ம் ஆகிருக்கு. அது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.